ஃப்ரெண்ட்ஸ், ஏலகிரிக்கு வந்தால் முக்கியமாக போகக்கூடிய போட் ஹவுஸ் பார்க்குக்கு தான் போக போகிறோம். வாங்க போய் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்படியே இதுக்கு முன்னே யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் இப்போது உள்ள அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ட்ரி ஃபீஸாக ஒரு ஆளுக்கு 20 ரூபா கட்டிட்டு நாங்கள் உள்ளே போனோம்.